ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாம்சங்கில் 220 லிட்டர் இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இது வந்து ஹேண்டில் கிட்ட நம்ம மாமலாக வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈரம் இல்லைன்னா அந்த இடத்துல அழுக்குப்பட்டு ஒரு மாதிரி துரு மாதிரி பிடிச்சி அந்த பெயிண்டெல்லாம் எரிச்சிட்ருக்குது. ஒருவேளை நம்ம அந்த இடத்துல மட்டும் வேறு கலரு சைடாக ஒரு மாதிரி அடிக்கிறோம் அப்படின்னா அது தனியாக ஒரு மாதிரி தெரியும். அது ஒரு மாதிரி நம்ம டிசைனாக பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா டோர் மொத்தம் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம டோர் மொத்தம் பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா மீதி அந்த அந்த ஹேண்டில்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, மீதியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ அதை நம்ம ஃபுல்லாக பண்ணோம் அப்படின்னா நிறையா செலவாகும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிம்பிளாக வந்து நம்ம வீட்டிலே கூட அந்த ஒரு டிசைன் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹேண்டில் ரிமூவ் பண்ணிவிட்டு நைஸ் பேப்பர் 220 பேப்பர் போட்டு, அதாவது ஈரம் வச்சு நம்ம வந்து தண்ணி வச்சு தேய்க்கணும். தண்ணி வச்சு நம்ம வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த பெயிண்ட் மேலே வந்து லைட்டாக ஒரு லேயர் மாதிரி அப்படி எண்ணிக்கும். இல்லை நம்ம அப்படியே ரஃப்பாக வந்து ராவாக நம்ம வந்து சுரண்டுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கீழோடு சேர்த்து அந்த ரேக்கு வரைக்கும் நமக்கு வந்து தோண்டி எடுத்துரும். ஸோ அதனால் வந்து நமக்கு தனியாக தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா நீட்டாக வந்து ரஃப் பண்ணிவிட்டு அந்த டேப்பு போடுறோம். நமக்கு எந்த டிசைனில் வேணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு வந்து நம்ம டேப்பு போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணுறோம். சில்வர் ஸ்ப்ரே பண்ணுறப்போ நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் வந்து ஒரு அடி இல்லைன்னா 3/4 அடிக்கு மேலே ஒரு 10 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வந்து நம்ம வச்சு அடித்தோம் அப்படின்னா ஸ்ப்ரே வந்து கரெக்டாக விழும். இல்லை நம்ம கிட்ட வச்சு அடிக்கிறோம் அப்படின்னா ஒரே இடத்துல விழுந்துடும். அது நம்ம பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். எக்ஸ்ட்ரா படுறது வந்து நம்ம வந்து தின்னர் வச்சு தொடச்சிடலாம். டர்பன்ட் ஆயில் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். பெயிண்ட் அடித்து முடிச்சுட்டு அந்த டேப் வந்து ரிமூவ் பண்ணிடணும். டேப் நமக்கு ஒரு வேளை ரவுண்டு பொசிஷனாக வேணும் அப்படின்னா கூட நம்ம போட்டுக்கலாம். எடுத்து முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பட்டது வந்து டர்பன்ட் ஆயில் வச்சு லைட்டாக வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். அந்த நம்ம அடித்தது மட்டும் நல்லா எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும் தனியாக. அதுக்கப்புறம் ஹேண்டில் வந்து ஃபிட் பண்ணிடுறோம். ஃபிட் பண்ணிவிட்டு அந்த ஹேண்டிலுக்கு மேலே உள்ள கப்பும் போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லா அட்டகாசமான ஒரு லுக்காக இருக்கும். ஹேண்டில் போட்டாச்சு, அதுக்கு மேலே கப்பும் போட போகிறோம். போட்டாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு வந்து நமக்கு பிரம்மாண்டமாக நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.